அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் பேக் டு பாரம்பரியம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியான ரொம்ப ஹெல்த்தியான மிளகு சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாங்க. ஃபஸ்ட் நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: அரிசி 100 கிராம். நான் இங்கே வந்து சீரக சம்பா அரிசி எடுத்துருக்குறேங்க. முந்திரி பருப்பு, மிளகு 2 ஸ்பூன், ஜீரகம் 2 ஸ்பூன், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க, பெப்பர் பவுடர் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, நெய் தேவையான அளவுங்க. இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் நான் வந்து சீரக சம்பா அரிசி 100 கிராம் எடுத்திருக்கேன். இதில் 1 பங்குக்கு 2 பங்கு தண்ணி நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். நான் இப்போது எந்த மெத்தடில் பண்ணியிருக்கிறேன்னா, நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டு உடனே குக்கர் மூடலைங்க. நான் வந்து அரிசியும் தண்ணியும் அப்படி சேர்ந்து மேலே வரும்போது நான் மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்லே வச்சு நான் வந்து இறக்கிட்டேன். நீங்கள் யூஸ்வலாக எப்போவும் நீங்கள் வந்து எப்படி ரைஸ் வந்து வடிப்பீங்களோ இல்லைனா நீங்கள் குக்கரில் வைப்பீங்களோ நீங்கள் அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் நெய் எதுக்கு ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நல்ல சாப்பாடு வந்து நல்ல உதிரியாக வருங்க. அதுக்காக நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், நல்ல சாப்பாடு வந்து மேலே அப்படி வந்துடுச்சு. இப்போ நம்ம 10 நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். முந்திரி பருப்பை நம்ம சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாங்க. பாதியாக உடச்சிட்டு அப்புறம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பில் நிறைய குட் கொலஸ்ட்ரால் இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுடைய உணவில் முந்திரி பருப்பு அதிக அளவில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறமா நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது வீட்டிலே நாங்கள் ரெடி பண்ண நெய்ங்க. எவ்வளோ மணலாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த நெய் ரெசிபி பார்க்காதவங்களுக்காக நான் ஐகார்ட்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். நான் 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. நெய் உங்களுக்கு இதை விட கம்மியாக வேணும்னா நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம மிளகு ஆட் பண்ணிக்கலாம். மிளகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முந்திரி பருப்பை நம்ம நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வறுத்துக்கலாம். நான் வந்து இதில் சீரக சம்பா அரிசி எடுத்துருக்குறேங்க. நீங்கள் வந்து வீட்டில் உள்ள லெஃப்ட் ஓவர் ரைஸில் கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். மத்தியானம் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு ரிமைனிங் ரைஸ் இருந்ததுன்னா நீங்கள் ஈவினிங் டைமில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இது கூட ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் ஆட் பண்ணி நைட்டாக கிளறி விட்டுட்டு நம்ம 1 ஸ்பூன் பெப்பர் பவுடரை மேலே தூவி விட்டுக்கலாங்க. நம்ம இதில் பெப்பர் பவுடரில் ஆட் பண்ணிக்கிறதுனால இது வந்து சளி பிரச்சனையை சரி பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லா சுட பரிமாறுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக அதை விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிள் ஸ்டெப்ஸ் தாங்க, ஆனால் கண்டிப்பாக ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பெப்பர் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பேக் டு பாரம்பரியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் எங்கள் சேனலில் நிறைய ஹெல்த்தியான வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக சேனலில் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னாலும் எனக்கு கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.